Welcome to SIFTO. As you know that your science exam is on May 10. Now we are going to discuss a strategy to get centum in your exam. Okay, easy and you can centum bolna. It's not at all a difficult thing. Okay, and I'll just follow the strategy which I am going to say and get full marks. Okay, see, mottamave vandu pathina ungalku 7 chapters da irukku. Indha 7 chapter lime or 4 chapter easy ana chapter da, or chapter or medium level la irukku, or rendu chapter difficult a irukku. Okay, that is magnetic effect ah correct vandu konja difficult ah feel panninga. Actually adu vandu romba easy da, alladhu theoretical ah da varum. Namma easy ah da complete panitom. Suppose ungalku doubt irukku, you can definitely ask me, okay, in WhatsApp group and Telegram group. So adoda link ella na description la kuduthirukken. Kandipa for this 4 days you can ask me any doubts. Okay, at any time you can ask, I will definitely help you out. Okay, see, in the 7 chapters la vandu pathina, so first bio paakalam. In bio, if you see, in biology mottama vandu ungalku vandu 3 chapter irukku. What are the chapters? You have reproduction, illaya? So reproduction, then heredity and evolution, then our environment. Okay, so in the 3 chapter da vandu pathina ungalku bio la irukku. So idhula heredity la vandu pathina mottamave nariya concepts vandu enna pattanga remove panitaanga. Okay, heredity and evolution la evolution full ave remove, heredity concept mattum dhaan irukku. So adanal easy ah neenga indha heredity um our environment vandu pathina or half an hour la mudichiralam. Okay, so I am going to give you the deadline for this reproduction, and then what is this, heredity and evolution, then our environment. So you can complete these 3 chapters by today itself, that is by May 6. Okay, May 6 vandu pathina you can complete this bio. Okay, so bio vandu pathina innike pannidalam. Okay, suppose ungalaala videos paathu complete panna mudiyala kuda, so you can just refer the handwritten notes. Okay, so we are giving this colorful handwritten notes in our WhatsApp group as well as in the Telegram channel. Okay, doubts all you anga pandrom, adanal kandipa neenga anga poi join panni you can ask all your doubts and you can get these handwritten notes. Okay, so ellame vandu ungalku simplify panni kodutaachu. Kandipa biology la you can expect all the questions from our notes. Okay, and namba sample questions um discuss panniyaachu. Over idhukku namma nare sample questions discuss pannirukom, adanal you can easily get the marks. Okay, so keep revising the notes. Okay, so on the PDF ah namma vandu provide pannirukom, adanal marakkama vandu the link ah click panni anga join panni inda handwritten notes vandu you can go on take it. Okay, so biology by May 6 you can complete. Heredity and evolution conceptual chapter, organic our environment, right? Our environment vandu pathina just it's a moral based chapter. Okay, adhi neenga easy ah pannidalam. Okay, reproduction vandu pathina theoretical da, illa konja understand pandra maari irukkuradhu vandu pathina heredity and evolution. Adanalai by May 6 try to complete everything. Okay, then coming to chemistry. Okay, so chemistry vandu pathina, what do you have in chemistry? So first that is carbon and its compound, and you have periodic classification of element. Okay, so indha rendu chapter da irukku. Illa carbon and its compound la major thing nariya vandu remove pannitaanga. Okay, periodic classification of elements la vandu pathina ellame irukku. So vandu mostly trends vandu kepaanga, very important. Idhu vandu pathina the trends are very important, so note the trends. Okay friends, so trends vandu pathina it's very very important, so you have to note the trends in the periodic table. Okay, and atomic radius, okay, eppadi vandu vary aagudhu, metallic character eppadi vary aagudhu, so they will definitely ask you. Okay, so it's very important. Okay, adanal chemistry vandu pathina konjam slow ah padinga, so take the entire day. Naalikku tomorrow full ah you can see. Okay, so I am going to give you May 7th. Okay, complete May 7th, you can complete the chemistry part, right? Then coming to physics. Physics la you have 2 chapters only, that is electricity and you have magnetic effect of current, right? So electricity and magnetic effect of current. So electricity neenga vandu pathina easy ah complete pannidalam. Ella formulas ah namm already summarize panni kuduthaachu. Formula va thandi vera edhum avanga keka chance illa. Okay va, so and few theories and the important theories ah solliyaachu. See, these are the formulas which I have summarized. Important formulas ellathiyum vandu pathina ungalukku summarize panniyaachu. Ore page la ella formulas um irukku, adukku ovvoru example um koduthirukom. Okay va, so adanal formula discussion oru time check panni paarenga. Oru 15 minutes dhaan irukum, and the 15 minutes la entire formula ve namma vandu revise pannirukom. Okay, formulas already namma complete pannirukom, just indha formulas ellathiyum exam porathukku munadi revise pannikitte irunga. Idhula enna sums varum kandipa. Okay, so this is how you are going to complete the electricity. Electricity la mattum dhaan ungalukku formulas irukku. Okay va, magnetic effect of current la you have some important laws. Okay, adanal and important laws ellathiy marubadi marubadi go through pannikitte irunga. Okay, so it's very important. So by May 8th you are going to complete the physics. Okay, so ipa not only completing the chapters. Okay, so first vandu neenga understand pannunga chapters, so one time quick ah read out panni paarenga. First you have to read the NCERT. Okay,
just quickly read, okay? So after studying the notes, படிச்சுட்டு அதுக்கப்புறம் என்சிஆர்டி படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிளியராக புரியும். ஸோ அப்போ நீங்கள் வந்து அப்போ வந்து என்ன கம்ப்ளீட் பண்ணலாம், ஆக்டிவிட்டி கம்ப்ளீட் பண்ணலாம், அதுக்கப்புறம் என்சிஆர்டி குவஸ்டின்ஸையும் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகே, ஆக்டிவிட்டி அண்ட் என்சிஆர்டி குவஸ்டின்ஸ் யூ கேன் கம்ப்ளீட். ஓகே, சி ஐ டோல்ட் யூ, மொத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்வெஸ்டின் பேப்பரில் 65% to 75% வந்து உங்களுக்கு இன்டெக்ஸ் க்வெஸ்டின்ஸ் அண்ட் சால்ட் எக்ஸாம்பிள் எக்ஸசைஸ் க்வெஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. அதனால் நீங்கள் வந்து அது நல்லா தரோ பண்ணணும். ஒரு 5% டயக்ராம் க்வெஸ்டின்ஸ் வந்து வரும். அந்த 5% டயக்ராம் க்வெஸ்டின்ஸ் என்னென்னங்கிறது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ நம்மளோட பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள், இம்பார்ட்டன்ட் டயக்ராம்ஸ் ஆல்ரெடி ஐ ஹவ் அப்லோடட். ஓகே, அண்ட் தென் ஸோ இஃப் யூ சி, மொத்தமாகவே நம்ம புக்கில் எத்தனை க்வெஸ்டின்ஸ் தான் இருக்குது, 160 க்வெஸ்டின்ஸ் தான் இருக்குது. இந்த 160 க்வெஸ்டின்ஸ்லையும் நீங்கள் ஈஸியாக வந்து என்ன பண்ணலாம், ஸோ எவ்ரிடே வென் யூ ரீட் பயாலஜி, இப்போ மே 6 அன்னைக்கு பயாலஜி படிப்பீங்களா, அப்பயே ஒவ்வொரு சாப்டரில் கூடிய இன்டெக்ஸ் க்வெஸ்சன்ஸையும் எக்ஸசைஸ் க்வெஸ்சன்ஸையும் தரவு பண்ணிடணும். ஓகே, ஸோ பயாலஜி வந்து மே 6 என்சிஆர்டி ஃபஸ்ட்டு நோட்ஸை படிக்க போகிறீங்க. ஆஃப்டர் ஸ்டடிங் த நோட்ஸ் யூ ஷுட் கம்ப்ளீட் த நோட்ஸ், நோட்ஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, யூ ஆர் கோயிங் டு ஸ்டடி த என்சிஆர்டி லைன் பை லைன். ஆக்டிவிட்டீஸ் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, இப்போ ஆக்டிவிட்டீஸ் ஆர் தேர், கைண்ட்லி கோ த்ரூ த ஆக்டிவிட்டீஸ் பிகாஸ் தே ஆர் கோயிங் டு ஆஸ்க் யூ ஃப்ரம் ஆக்டிவிட்டீஸ் ஓன்லி. அண்ட் தென் எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டு என்சிஆர்டி க்வெஸ்சன்ஸை சால்வ் பண்ண முடியுதா அப்படிங்கிறத பாருங்கள். ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, ஸோ திஸ் இஸ் வாட் யூ ஆர் கோயிங் டு டூ ஃபார் பயாலஜி. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 95% வி ஆர் டன். ஓகே, தென் ப்ராக்டிஸ் டயக்ராம். ஓகே, டயக்ராம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் பயாலஜி. ஓகே, ஸோ டயக்ராம் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ டூ நாட் ஃபர்கெட் டு ப்ராக்டிஸ் த டயக்ராம்ஸ் இன் பயாலஜி. ஓகே, இம்பார்ட்டன்ட் டயக்ராம்ஸ் எல்லாத்தையும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அதை கூட ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தே வில் ஆஸ்க் யூ ஈக்குவேஷன்ஸ் பா. ஓகே, தே வில் ஆஸ்க் யூ ஈக்குவேஷன்ஸ் அண்ட் ட்ரெண்ட்ஸ். ஓகே, அண்ட் தே வில் ஆஸ்க் யூ த அட்டாமிக் ட்ரெண்ட்ஸ். அது அட்டாமிக் ட்ரெண்ட்ஸ்னால் என்னது, த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் ஆட்டம்ஸ், யூனோ அட்டாமிக் ப்ராப்பர்ட்டிஸில் இருக்கக்கூடிய ட்ரெண்ட்ஸ் கேட்பாங்க. ஓகே, அதாவது அட்டாமிக் ரேடியஸ் வந்து குரூப்பில் எப்படி வேரி ஆகுது, பீரியடில் எப்படி வேரி ஆகுது, அதான் கேட்பாங்க. மொத்தமாகவே ஒரு 5 ஈக்குவேஷன் தான் இருக்குது. ஸோ அதனால் அந்த 5 ஈக்குவேஷனை பார்க்க மறந்துடாதீங்க. ஸோ யூ ஷுட் டெஃபினெட்லி கம்ப்ளீட் தஸ் 5 ஈக்குவேஷன்ஸ். அந்த 5 ஈக்குவேஷன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரே பேஜில் எழுதி உங்களுக்கு எக்ஸ்பிளைனும் பண்ணிட்டேன். அந்த 5 ஈக்குவேஷன்ஸ் தான் உங்களுக்கு கேட்பாங்க. அதுலேருந்து கண்டிப்பாக ஒரு 4 mark கொஸ்டின் வரும். ஓகே, 4 mark கொஸ்டின் இல்லை 5 mark கொஸ்டின் வந்து கண்டிப்பாக வந்து அதுலேருந்து தான் கேட்பாங்க. அதனால் அந்த ஈக்குவேஷனை மறந்துடாதீங்க. அந்த லாஸ்ட் பார்ட் இருக்குல்ல, எத்தனால் அண்ட் எத்தனை காசு இல்லை மட்டும்தான் வந்து டேர்ம் டூவில் உங்களுக்கு இருக்கிற ஈக்குவேஷனே அந்த 5 ஈக்குவேஷன் தான். அதனால் அந்த 5 ஈக்குவேஷன் வந்து கண்டிப்பாக தரவு பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் அட்டாமிக் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கக்கூடிய ட்ரெண்டு, அது ஒன்றுமே இல்லை. ஓகே, இட்ஸ் வெரி சிம்பிள். ஓகே, எப்படி வந்து அட்டாமிக் ரேடியஸ் எப்படி வேரி ஆகுது, நியூக்ளியர் சார்ஜ் எப்படி வேரி ஆகுது, பேலன்ஸ் எப்படி வேரி ஆகுதுங்கிறத நான் நோட்ஸ்லேயே கொடுத்துருக்கேன். மறக்காமல் நோட்ஸை வந்து பார்த்து ரிவைஸ் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ மே 7 ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் த நோட்ஸ் தென் ஸ்டடி த என்சிஆர்டி. ஜஸ்ட் ஒன் டைம் என்சிஆர்டி ரீட் அவுட் மட்டும் பண்ணி பாருங்கள். ஓகே, அப்படியே எல்லாமே நீங்கள் சொல்லணுங்கிறத அவசியம் கிடையாது. ஜஸ்ட் வந்து அதை படித்து பார்க்குள்ள உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா, இது இந்த பாயிண்ட்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுதாங்கிறத மட்டும் பாருங்கள். நோட்ஸில் இருக்கிறத மோஸ்ட்லி பை ஹார்ட் பண்ணிடுங்க. ஓகே, என்சிஆர்டியில் இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டீஸ் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட், பட் கெமிஸ்ட்ரி இப்போ மோஸ்ட்லி ஆக்டிவிட்டிஸ் இல்லை இந்த டேர்ம்க்கு, அதனால் நோ வரிஸ். ஓகே, ஸோ ஆஃப்டர் ஸ்டடிங் தட் சம்மரைஸ் த 5 ஈக்குவேஷன், மொத்தமாகவே அந்த 5 ஈக்குவேஷன் தான். அந்த 5 ஈக்குவேஷன் நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன் ஒரே பேஜில் வந்து, நான் வந்து நோட்ஸாக வந்து நம்ம டெலிகிராம் சேனல்லையும் போட்டிருக்கேன், வாட்ஸ்அப் குரூப்லையும் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை எக்ஸ்பிளைனும் பண்ணிட்டேன் அந்த 5 ஈக்குவேஷன்ஸையும். அட்டாமிக் ப்ராப்பர்ட்டிஸ் டென்ஸை மறந்துடாதீங்க, தே வில் டெஃபினெட்லி ஆஸ்க் யூ. ஸோ தீஸ் ஆர் த இம்பார்ட்டன்ட் திங்ஸ். ஓகே, தென் கம்மிங் டு ஃபிசிக்ஸ். ஸோ ஃபிசிக்ஸ் வந்து, ஸோ இதில் நம்ம மோஸ்ட்லி என்சிஆர்டியை படிக்கணும் அவசியம் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் வீடியோஸை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கனாலே போதும். ஓகே, வீடியோஸை கம்ப்ளீட் பண்ணிப்பீங்க. சப்போஸ் நீங்கள் வீடியோஸே பார்க்கலன்னா கூட பரவாயில்ல, ஜஸ்ட் நீங்கள் நோட்ஸை படித்து பாருங்கள், புரியாத கான்செப்ட்டுக்கு மட்டும் வீடியோஸ் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஓகே, வீடியோஸ் ப்ளஸ் நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இட் இஸ் ஹைலி ஹெல்ப்ஃபுல் இன் ஃபிசிக்ஸ். தென் என்டையர் ஃபார்ம்லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரே ஷீட்டில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு, எப்படி இந்த ஃபார்முலாஸை யூஸ் பண்ணுறதுங்கிறத சொல்லியாச்சு, எப்படி கேட்பாங்கங்கிறதும் பார்த்தாச்சு. ஸோ அதனால் இந்த ஃபார்முலா ஷீட்டை மறக்காமல் ரிவைஸ் பண்ணிட்டு போங்க, இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட்பா. ஓகே, தென் என்சிஆர்டி எக்ஸாம்பிள் க்வெஸ்சன், ஆஸ் ஐ ஆல்வேஸ் சே, என்சிஆர்டி எக்ஸாம்பிள் க்வெஸ்சன்ஸ் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ ஃபிசிக்ஸில் எவ்வளோ க்வெஸ்சன்ஸ் இருக்குங்கிறது நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஓகே, ஸோ பாருங்கள் ஃபிசிக்ஸில் வந்து மொத்தமாக வந்து ஒரு 80 க்வெஸ்சன்ஸ் இருக்குது. ஸோ அதில் மோஸ்ட்லி இந்த சால்ட் எக்ஸாம்பிள்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட்பா, சால்ட் எக்ஸாம்பிள்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் ஃபிசிக்ஸ். ஸோ அதனால் ஸோ எக்ஸாம்பிள் க்வெஸ்சன்ஸையும் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. எக்ஸாம்பிள் பார்த்துட்டாலே இந்த எக்ஸசைஸ் அண்ட் இன்டெக்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். யூ ஷுட் டெஃபினெட்லி கோ த்ரூ த இன்டெக்ஸ் க்வெஸ்சன் ஆல்சோ அண்ட் த எக்ஸசைஸ் க்வெஸ்சன் ஆல்சோ, இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணலாம், இன் ஆஃப் டைம் இருக்குது. ஓகே, மே 6, மே 7, மே 8. ஓகே, யூ ஹேவ் 3 days யூ ஆர் கோயிங் டு ஸ்டடி ஒன்லி கம்ப்ளீட்லி. ஈவன் புதுசாக கூட நீங்கள் படிக்கலன்னா
கூட பரவாயில்ல. ஓகே, ஜஸ்ட் நீங்கள் நோட்ஸை மட்டும் படிச்சிங்கன்னா போதும். ஓகே, ஸோ கெமிஸ்ட்ரிக்கு என்ன பண்ணும், ஃபிசிக்ஸ்க்கு என்ன பண்ணும், பயாலஜிக்கு என்ன பண்ணுங்கிறத பார்த்தாச்சு. ஓகே, ஸோ அதனால் ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் மூணுத்துலேயும் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் லாஸ், பயாலஜியில் இம்பார்ட்டன்ட் லாஸ் இருக்குல்ல. இப்போ எக்ஸாம்பிள் வந்து, வாட் இஸ் லா விச் யூ ஹேவ் இன் பயாலஜி, லா ஆஃப் டாமினன்ஸ். ஸோ லா ஆஃப் டாமினன்ஸ் என்னது, லா ஆஃப் செக்ரிகேஷன் இருக்குது, அதுக்கப்புறம் லா ஆஃப் இண்டிபெண்டன்ட் அசார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் 10% லா, இந்த நாளே லா தான் இருக்குது பயாலஜி. ஸோ இம்பார்ட்டன்ட் லாஸ் எல்லாத்துலேயுமே முக்கியம். நான் இம்பார்ட்டன்ட் லாஸையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ மூணு சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் லாஸ் எல்லாத்தையும், நம்ம டேர்ம்க்கு தேவையான இம்பார்ட்டன்ட் லாஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி PDF-ம் கொடுத்துருக்கேன். அதனால் அந்த இம்பார்ட்டன்ட் பிளேலிஸ்ட் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும், அதை மட்டுமாவது எக்ஸாமுக்கு போகிறது முன்னாடி பார்த்துட்டு போங்க. ஓகே, இம்பார்ட்டன்ட் பிளேலிஸ்ட், ஓகே, யூ ஹேவ் அன் இம்பார்ட்டன்ட் பிளேலிஸ்ட். ஓகே, அந்த இம்பார்ட்டன்ட் பிளேலிஸ்ட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் என்னென்ன இருக்குது. இம்பார்ட்டன்ட் பிளேலிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யூ ஹேவ் திஸ் இம்பார்ட்டன்ட் லாஸ் இன் பயாலஜி, இம்பார்ட்டன்ட் லாஸ் இன் கெமிஸ்ட்ரி, இம்பார்ட்டன்ட் லாஸ் இன் ஃபிசிக்ஸ், அந்த மூணு வீடியோவும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூ ஹேவ் த ஈக்குவேஷன், அந்த அஞ்சு ஈக்குவேஷன் சொன்னால அந்த அஞ்சு ஈக்குவேஷனும் அந்த பிளேலிஸ்ட்டில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஃபார்முலாஸையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஃபார்முலாஸ்க்கு அப்புறம் தே வில் ஆஸ்க் யூ த எஸ்ஐ யூனிட்பா, இந்த எஸ்ஐ யூனிட்ஸ் கூட கேட்பாங்க, டிஃபைன் கரண்ட் அண்ட் ரைட்ஸ் இஸ் எஸ்ஐ யூனிட் அப்படின்னு கேட்கக்குள்ள நீங்கள் எதையும் மறந்துடக்கூடாது. ஸோ இதோட ஃபோட்டோகிராஃபும் நம்மளோட டெலிகிராம் சேனல் இருக்குது, அதனால் டெலிகிராம் சேனலில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நவ் ஆஃப்டர் தட் May 9 என்ன பண்ணணும், May 9 வந்து உட்காந்து சாம்பிள் பேப்பர் வந்து சால்வ் பண்ணி பாருங்கள். ஓகே, ஆனால் வந்து சாம்பிள் பேப்பர் எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும், அதனால் ஆன்சர் தெரியலங்கிறதுனால ஸோ டோன்ட் போரி. ஓகேவா, ஸோ ஆன்சர் தெரியலனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு கான்செப்ட் ரிவிஷன் மாதிரி தான். ஓகேவா, ஸோ May 9 அப்போ நீங்கள் வந்து ஜஸ்ட் சாம்பிள் பேப்பர் வந்து ஜஸ்ட் சால்வ் பண்ணி பாருங்கள். பட் கொஷின் பேப்பர் கொஷின் எப்பயுமே வந்து சாம்பிள் பேப்பரில் கஷ்டமாக தான் இருக்கும், கம்பேர் டு போர்ட் பேப்பர் எப்பயுமே சாம்பிள் பேப்பர்ஸில் கஷ்டமாக தான் இருக்கும், அதனால் ஒரி பண்ணிக்காதீங்க. ஓகே, அதை விட எப்பயுமே ஒரு 10-20 marks அதிகமாக தான் எடுப்பீங்க. ஓகே, ஸோ பயாலஜி கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸு 6, 7, 8 May 9 வந்து சாம்பிள் பேப்பர் சால்வ் பண்ணி பார்ப்பீங்க. ஏதாவது டவுட்ஸாக இருந்தால் எப்பயுமே யூ கேன் ஆஸ்க் மீ இந்த வாட்ஸ்அப் குரூப் அண்டு டெலிகிராம் சேனல், I have given the links. அதனால் வந்து யூ கேன் ஆஸ்க் யூர் டவுட்ஸ் எனி டைம், எந்த கொஸ்டின் சால்வ் பண்ண தெரியலனாலும் யூ கேன் சென்ட் மீ, ஐ வில் டெஃபினெட்லி ஹெல்ப் யூ அவுட். ஓகே, ஸோ இப்படி தான் நம்ம வந்து சயின்ஸில் வந்து சென்டம் போட போகிறோம். இதை ஃபாலோ பண்ணிட்டு போனாலே நீங்கள் ஈஸியாக வந்து சென்டம் போட்டுடலாம். ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த 7 chapters தரவு பண்ணுங்கள். இந்த கெமிஸ்ட்ரி இந்த 2 chapters ஈஸி தான், இதில் மேக்னெட்டிக் எஃபெக்ட் மட்டும் கொஞ்சம் மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், அதனால் அதை மட்டும் வந்து நீங்கள் நல்லா தரவு பண்ணிடுங்க. ஓகே, எலக்ட்ரிசிட்டியில் இருக்கிறதே அந்த 10 formulas தான், அந்த 10 formulas உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஓகே, அதனால் மறந்துடாதீங்க. கெமிஸ்ட்ரியில் வந்து மொத்தமாகவே 5 equations தான் இருக்குது, ஃபிசிக்ஸில் ஒரு 10 formulas தான் இருக்குது, பயாலஜியில் அந்த இம்பார்ட்டன்ட் டயக்ராம்ஸை பார்த்துருங்க. ஓகே, அதுக்கப்புறம் எல்லாத்துலேயும் கூடிய இம்பார்ட்டன்ட் லாஸ் முக்கியமாக, அதனால் மறக்காமல் இம்பார்ட்டன்ட் பிளேலிஸ்ட்டை பார்த்துட்டு போயிடுங்க. ஓகே, மோர் தென் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60-70% வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அந்த இம்பார்ட்டன்ட் பிளேலிஸ்ட்டில் இருந்து. ஓகே, ஸோ அதனால் அதை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போயிடுங்க. ஓகே, ஸோ எந்த டவுட்டாக இருந்தாலும் அகைன் ஐ ரிப்பீட், ஓகே, ஸோ யூ கேன் ஆஸ்க் மீ அட் எனி டைம். ஓகே, ஸோ ஃபார் எ பர்சனல் டியூஷன் யூ கேன் கான்டாக்ட் மீ த்ரூ த இமெயில் ஐடி விச் ஐம் கோயிங் டு கிவ் இன் த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ், அண்ட் யூ கேன் ஆல்சோ ஆஸ்க் மீ த்ரூ த வாட்ஸ்அப் குரூப். ஓகே, ஸோ ஃபார் யூ இஃப் யூ வாண்ட் எனி ரிவிஷன், இப்போ இந்த டைமில் ஏதாவது ரிவிஷன் தேவைப்படுது, பர்சனலாக ஏதாவது டியூஷன் வேணும்னா யூ கேன் கான்டாக்ட் மீ த்ரூ த இமெயில் ஐடி ஆஸ் வெல் அஸ் த்ரூ த வாட்ஸ்அப் குரூப். ஓகே, ஸோ ஐ வில் டெஃபினெட்லி ஹெல்ப் யூ அவுட் டு ரிவைஸ் ஆல் தி கான்செப்ட். ஓகே, ஸோ ஹோப் யூ ஃபைண்ட் திஸ் வீடியோ ஹெல்ப்ஃபுல். ஓகே, ஸோ கீப் ஷேரிங் வித் யுவர் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, கண்டிப்பாக எக்ஸாம் எழுதிட்டு வந்து நீங்கள் எல்லா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் கமெண்ட்ஸில் வந்து சொல்லணும். ஓகே, ஐ வில் பி வெயிட்டிங் ஃபார் யூ. ஓகே, ஸோ ஹியர் ஐ வில் பி ஆல்வேஸ் வெயிட்டிங் ஃபார் யூ. ஓகே, ஸோ ஆஃப்டர் ஃபினிஷிங் யுவர் எக்ஸாம் யூ ஷுட் டெஃபினெட்லி கம் அண்ட் ரிப்ளை. ஓகே, ஸோ ஹவ் வாஸ் யுவர் எக்ஸாம், ஹவு டிட் அவர் சேனல் ஹெல்ப் யூ. ஓகே, ஸோ வி வில் ஃபைண்ட் வெரி ஹாப்பி. ஓகே, ஸோ டூ லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வில் மீட் யூ தேர் இன் த நெக்ஸ்ட் வீடியோ. Until then, bye-bye.